எல்லாருக்கும் சேச்சி சமையல்லேக்கு ஸ்வாகதம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது மோமோஸ் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 10-12 காஞ்ச மிளகா தண்ணியில் ½ அன் ஹவருக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 4 தக்காளி இந்த மேலே கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி க்ராஸ் கட் பண்ணிவிட்டு நான் இதில் போட்டு நம்ம இந்த தண்ணியிலே நம்ம ஊற வச்சுருக்க தண்ணியிலே போட்டுட்டு நம்ம 10 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் இதோட தக்காளி தோலெலாம் எடுத்து நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு 8-10 பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸு இஞ்சி போட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தக்காளியும் அந்த மிளகாவும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதை பேஸ்ட் பண்ணி கூட இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் நல்லா வதக்கினதுக்கப்புறமா தான் நான் எடுத்து அரைக்க போகிறேன். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கிக்கிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா 2 காஷ்மீரி மிளகா தான் போட்டிருக்கேன் கலருக்காக. இப்போ நான் இது கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கிரைண்ட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா நான் பேனில் திருப்பி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா நம்ம அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இங்கேயும் உப்பு சேர்க்கல, இப்போ தான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து நம்ம 2 வாரம் கூட அப்படியே ஃப்ரிட்ஜிலலாம் எங்கேயும் வைக்காமல் நம்ம வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் ஊற்றிக்கிறேன். அந்த ஒரு புளிப்பு தன்மையும் அந்த ஒரு இனிப்பு அந்த காரம் எல்லாமே சேர்ந்து கிடைக்கிறதுக்கு தான் இது ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்றிட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுலேருந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா வந்து எண்ணெய் தனியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து 2 வீக்ஸ் கூட நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து மோமோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் சேச்சி சமையல். லைக் செய்யும், ஷேர் செய்யும்.